என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லேன்னா சாப்பிட்டு வந்து பொறுமையாக நம்ம வீடியோ ரிலாக்ஸாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி அதிரப்பள்ளி தாங்க போயிட்டே இருக்கிறோம். அப்படி போகிற வழியெல்லாம் பாருங்கள், நல்ல சோலை தான். அன்றைக்கி நான் சொன்ன மாதிரியே வந்து அவ்வளோ பசுமையான டென்ஸ் ஃபாரஸ்ட் தானே. ஆக்சுவலி நீங்கள் இந்த ரூட்லேயே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் இது வந்து நம்ம அதிரப்பள்ளி தாண்டி அப்படியே வால்பாறை ரூட்டுக்கு போனீங்கன்னு நீங்கள் அடர்ந்த காடே தான், அது ஃபுல்லாகவே டென்ஸ் ஃபாரஸ்ட் தான். அங்கே வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்து யானையெல்லாம் நடு ரோட்டில் நிற்கிற மாதிரிலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு வந்து யானையே கண்ணில் தென்படல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம அப்படி அதிரப்பள்ளி தான் அப்படி போயிட்டே இருக்கோம். பட் அதிரப்பள்ளி வந்து ஆக்சுவலாக நாள் வந்து நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. நாங்கள் போகிற இன்றைக்கி வந்து மழை பெய்யலை. நாங்களே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் போனோம். பட் நாங்களே எதிர்பார்க்காத அளவு அவ்வளவு தூரம் அதில் வந்து வாட்டர் ஃப்ளோ இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் வந்து நமக்கு இன்னும் தெரியுத மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா புன்னைமன்னன் ஃபால்ஸ். ஏன்னா அந்த புன்னைமன்னனில் வந்து இந்த ஃபால்ஸ் வந்ததுக்கப்புறம் இது பயங்கர ஃபேமஸ். அந்த நேமும் அப்படியே ஒட்டிக்கிச்சிங்க அது வந்து. ஸோ இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா நயாகரா ஆஃப் இந்தியா அப்படி தாங்க சொல்லணும். அந்தளவு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அகலமாக இருக்குது. அந்தளவுக்கு நயாகரா ஃபால்ஸ் எப்படிலாம் நம்ம பார்க்குறோமோ அந்தளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. அண்டு கேரளாவில் உள்ள மிகப்பெரிய ஒரு நீர்வீழ்ச்சிங்க இது வந்து. ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நீங்கள் அருவிக்கு கீழே தான் போய் குளிக்க முடியாது. பட் அருவிக்கு மேலே வர்ற தண்ணியில் தாராளமாக நீங்கள் குளிக்க வந்து அலவுடு. வாட்டர் ஃப்ளோ கம்மியாக இருக்கும்போது. ஸோ அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரம் நிறைய இருந்துச்சு. இது பார்க்க போகிற மாதிரின்றதுல வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ தான் இங்கே ஒரு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாம் ஆயில் இருக்குல்ல, நம்ம ரேஷன்லாம் போடுறோம்ல, கொடுக்குறாங்கல்ல, அந்த பாம் ஆயில் வந்து இதுலேருந்து தான் எடுக்கிறாங்களாம். ஸோ அந்த பாம் ட்ரீ தான் இது அப்படின்னு சொன்னாங்க. இது இங்கே நிறைய கல்டிவேட் பண்ணிட்டுருக்குறாங்க இந்த கரையோரமாக ஃபுல்லாக. உங்களுக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மரம் உங்களுக்கு தெரியுதா? நல்லா பாருங்கள், பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுலேருந்து சின்ன சின்ன சிற்றோடை மாதிரி போய்கிட்டே இருக்குது. நிறைய தண்ணி வந்து அந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து வர்ற தண்ணியில் தான் போய் ஜாயிண்ட் ஆகுது. அதுவும் வந்து என்னடா இவன் திடீர்னு வந்து அருவியோட டாப்பை காமிச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கான்னு நினைக்கிறீங்களா? நான் பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே போடலைங்க. அதில் வந்து அங்கே உள்ள ஏதோ ஒரு கோவிலில் வந்து திருவிழா டைமில் அந்த கேரளா செண்டா மேளம் அடிப்பாங்கல்ல, அது வந்து அடிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு லேசாக காதில் கேட்டுச்சு. நாங்கள் அப்போ பெருசாக அதை யோசிக்கலை. பட் நாங்கள் வீடியோ எடுக்கும்போது அதுவும் வந்து பதிவாயிருக்கு. அந்த சவுண்டு தான் அது வந்து ஆக்சுவலாக நாங்களே வீட்டில் வந்து பார்க்கும்போது தான் எங்களுக்கே தெரியுது. அண்ட் இப்போ நீங்கள் பாருங்கள் என்ன பிரம்மாண்டமாக இருக்குது. இது நாங்கள் நல்ல லாங் ஷாட்லேருந்து எடுத்துருங்க இந்த அருவியை வந்து பாருங்கள். ஆக்சுவலாக நானே இங்கே நிறைய டைம் வந்திருக்கேன் இதுக்கு முந்தி. பட் எப்பவுமே 1-2 இடத்துல தான் விழும். அந்த குறுகலாக ஒரு இடத்துல விழுந்து அப்படி பரவலாக விழும். பட் இப்படி அந்த அருவி ஃபுல்லாக அப்படி விழுந்து இது வரைக்கும் நான் வந்து நியூஸில் தாங்க பார்த்துருக்கேன். அதாவது வந்து கேரளாவில் வந்து நல்லா மழை பெய்யுது, அதிரப்பள்ளி ஃபால்ஸில் வந்து வெள்ளம் அப்படி இப்படின்னு நான் நிறைய டைம் வந்து வீடியோவில், அதான் சொன்ன மாதிரி நியூஸில், நம்ம டிவி சேனலில் இப்படி பார்த்துருக்கோம். பட் லைவாக பார்த்தது இதாங்க. பட் இப்படி உண்மைக்கு இந்த மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்த்து போகல. நான் நினச்சது வந்து ஓகே தாராளமாக போய் குளிக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சே போய் அப்படின்னு நினச்சி தான் போனது. பட் இதில் என்னென்னா, அன்றைக்கி எங்களை வந்து குளிக்க விடலை. பட் ஆனாலும் நாங்கள் குளிச்சிட்டோம். அது எப்படின்னு நீங்களே லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் ஈஸியாக வந்து. ஸோ ஆக்சுவலாக இது வந்து அதிரப்பள்ளி சீரீஸில் வந்து இது வந்து 3rd பார்ட் வீடியோங்க. ஸோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பார்ட்டையும் பார்த்துட்டே வாங்க. ஸோ நாங்கள் எப்படிலாம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம், ஸோ எந்த மாதிரி நம்ம வரலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு இதையும் பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணேன். அப்படி லேசாக ஒரு தட்டி விடுங்க. கொஞ்சம் எல்லோரும் லைக் கொடுங்கப்பா. லைக் கொடுத்தா தான் யூடியூப் வந்து நம்ம வீடியோஸை வந்து அடுத்தடுத்த ரெக்கமெண்டேஷனுக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்சால் அதையும் சேர்த்து அப்படி பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கே வந்துவிட்டோம். ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ தான் பை வாக் போயிட்டுருக்கோம். ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா ஃபால்ஸுக்கு மேலே வரும் ஃபஸ்ட்டு. பட் இன்றைக்கி வந்து ஓவர் ஃப்ளோவாக இருக்கனால இன்றைக்கி வந்து குளிக்க அலவுட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பட் நீங்கள் கீழே போய் ஃபால்ஸை வந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு பெர் ஹெட் வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 2 வந்தோம், அதுக்கு ஒரு 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து 110 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம வந்து சீசன் டயத்துலேயோ இல்லை வீக் டேஸில் நீங்கள் அந்த லீவ் டயத்தில் வந்தீங்கன்னா ஃபுல் ரஷ் இருக்குங்க. இங்கெல்லாம் நடக்கிறக்கே வந்து உங்களுக்கு முன்னாடியும் போயிட்டுருப்பாங்க, ஆப்போசிட்டும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஃபுல் ரஷ் இருக்கும். அண்ட் இங்கே ஓவர் ஃப்ளோங்கனால யாரும் குளிக்கவும் விடலை. அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ரௌடு மேலே தான் கம்மியாக இருந்துச்சு. பட் கீழே போனீங்கன்னா நல்லாவே க்ரௌட் இருந்துச்சு. அண்டு இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு வந்து அந்த வர்ற ஆறு பேர் பார்த்திங்கன்னா சாலக்குடி ஆறாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 145 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி வருதுங்க. அங்கே இது வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆனைமலை ஹில்ஸ் இருக்குல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படி இங்கே நம்ம வளைச்சல் காடு வழியாக வந்து அதிரப்பள்ளி ஃபால்ஸில் இந்தளவு பிரம்மாண்டமாக விழுந்து அப்படி நேராக அரேபியன் சீயில் போய் அப்படி போய் கலந்துருதுங்க டோட்டலாக. ஆக்சுவலாக இதான் நீங்கள் பார்க்குற வந்து அந்த பாதை. மேலேருந்து நீங்கள் கீழே வரும்போது இங்கே உங்களுக்கு சைடில் வந்து வேலி மாதிரிலாம் போட்டு விட்ருக்காங்க, சின்ன சின்ன கல்லெல்லாம் பதிச்சு. ஆக்சுவலாக நாங்கள் இதுக்கு முந்தி ஒரு டைம் வந்திருக்கோம். பட் அப்போ வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் பதிச்சாலும் கூட இந்த சைடில் வேலியெல்லாம் இல்லை. இந்த இடமே கொஞ்சம் வந்து அப்படி கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். பட் இப்போ வந்து ஓரளவு பண்ணியிருக்காங்க. பட் நாள் மழை அப்படிங்கிறதுனால நல்ல வழுக்கலுங்க, பயங்கரமாக வழுக்கிட்டே போச்சு. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் இதிலெல்லாம் போகிறீங்க அப்படின்னா மழையெல்லாம் இருக்குன்னா முடிஞ்சால் ஸ்லிப்பரை கையில் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்லிப்பரை மேலே அங்கேயே போட்டுவாங்க. அப்படிலாம் யாரும் எடுத்துகிட்டுலாம் போயிட மாட்டாங்க. என்னங்க ஃபால்ஸ் ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பவுமே இறங்கவே நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிது. அண்ட் இந்த இறங்குற வீடியோ மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் சேக்காக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து கேமராவையும் பிடிக்க முடியல, நாங்களே விழுந்துருமோங்கிற லெவலில் தான் கீழே வலிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால தான் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு தூரமாக இருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சுங்க மேலே பார்க்கும்போது. பட் கீழே போக போக ஒரே புகை மண்டலமாக மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எதுவுமே தெரியல. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, மேலே வந்து உங்களுக்கு க்ரௌடே இல்லை, கீழே க்ரௌட் இருந்துச்சுன்னு. கீழே பாருங்கள், அப்பா அத்தனை மாதிரி இருக்கிறாங்க கீழே போகிறாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கொடையெல்லாம் கொண்டு போனோம். சரி மழைகள்லாம் பெஞ்சுனா தேவைப்படுமேன்னு சொல்லி. ஆனால் இதை வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் கொடையை நாங்கள் ஓப்பன் பண்ணவே இல்லை. கொடையை பேக் உள்ளே இல்லை, கையிலலாம் எடுத்துலாம் வச்சோம் நான். பட் ஆனால் கேமராவில் பற்றக்கூடாதுன்னு நாங்கள் யோசிக்கவே இல்லை. நாங்கள் மட்டும் இல்லை, கேமரா மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா குளிச்சிட்டோம். அவ்வளோ சாரில் அடிக்குதுங்க. அப்படி மழை பெஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள் எப்படிங்க இருக்குது, நீங்களே பார்த்து சொல்லுங்கள் இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னேன்ல பிரம்மாண்டமாக இருக்கும்னு. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? அந்த இடத்துக்கு போனீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரியலைங்க, என்ன இருக்குது முன்னாடி ஆட்கள் நிற்கிறாங்கன்னு மட்டும்தான் தெரிஞ்சே தவிர. ஆக்சுவலாக நான் ஃபால்ஸ் கிட்டே போகல. இப்போ நான் நல்ல லாங்கில் நிற்கிறேன். ஆனால் இந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா அங்கே விழுது அந்த ஃபோர்ஸுக்கு வந்து தண்ணி அப்படியே அடிக்குதுங்க, சாரல் மாதிரி. நல்லா குளிச்சிட்டோம். மேலே வந்து நாங்கள் ஆக்சுவலாக சட்டெல்லாமே மாற்றிட்டோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. திடீர்னு இந்த மாதிரி கிளியராகவும் ஆச்சு. அது ஏன்னு எங்களுக்கே புரியலை. திடீர்னு ஃப்ளோ வந்துச்சான்னு தெரில. ஆனால் மழையும் பெய்யலை, எதுவுமே பெய்யலை. ஆனால் நல்லா நனைஞ்சி நல்லாவும் குளிச்சிட்டோம் டோட்டலாக வந்து. அண்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க. பட் அந்த பெல் பட்டனை தொட்டுட்டு அதில் வந்து ஆல்னு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. ஸோ இதோட அடுத்தடுத்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வால்பாறை போகிறது மட்டும் இல்லாமல், ஏன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போதே டைம் ஆயிடுச்சு. ஸோ போகும்போதும் நான் அந்த சைலன்ஸ் எல்லாமே ரசிச்சுக்கிட்டு நாங்கள் நிறைய இடத்துல நின்று தான் போனோம். ஸோ நாங்கள் வால்பாறை சோலையிடம் ரீச் ஆகும்போதே நியர்லி 6:30 ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கோயம்புத்தூர் போகணும் அப்படிங்கிற ஃபுல் நைட் ஆயிடுச்சிங்க. ஸோ முடிஞ்சளவு நைட் ரைடும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த பார்ட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பர்டிகுலராக வால்பாறை நைட் ரைடை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்படி பாருங்கள், நாங்கள் அருவிக்கிட்டே போகல, ஆனால் இங்கே நின்று நாங்கள் குளிச்சிட்டோம், ஃபுல்லாகவே குளிச்சிட்டோம். நல்லாவே வந்து நாங்கள் மட்டும் இல்லை, பேகு கொண்டு போன கேமரா எல்லாமே குளிச்சாச்சு டோட்டலாக வந்து.
எப்படிங்க அந்த ஃபால்ஸோட சவுண்டை கேட்டிங்களா ரியலாக எப்படி இருக்குன்னு. அண்ட் மோரோவர் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 to 2 hours மினிமம் நாங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் கீழே மட்டுமே. ஸோ அப்படி நாங்கள் ரிட்டன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்புனாலும் கூட எங்களுக்கு அங்கங்கே ஏறும்போது திரும்பி பாட்டே தான் வந்தோம், எங்கடா ஃபால்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சில வியூஸ் தான் வந்து உங்களுக்கு இப்படி காமிச்சிருக்கோம். இன்னொன்று நாங்கள் ஏன் கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து நாங்கள் ரிட்டன் வரும்போது வால்பாறை வழியாக வரலான்னு பிளான் பண்ணி வந்துட்டோம். ஸோ 2 வீலரில் போகும்போது வந்து உங்களுக்கு 4 o'clock தான் அலவுடு லாஸ்ட்டு வந்து. ஸோ நாங்கள் 3:45 அங்கே போய் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால தான் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ மேலே வந்துட்டு குளிக்க விடலை இன்றைக்கி. பட் ஆனால் கீழே நாங்கள் போனதே அந்த சாரல்லே நல்லா குளிச்சிட்டோம், அந்தளவுக்கு குளித்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கீழே வந்து அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டே போகிறோம். ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் போயிட்டு அப்படி வளைச்சல் ஃபால்ஸ் விடுறாங்களான்னு பார்ப்போம். அங்கேயும் விட்டாங்கன்னா போயிட்டு முடிஞ்ச அளவு வால்பாறை வழியாக தான் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு டைம் எப்படி பெர்மிட் பண்ணுன்னு தெரியல, மழை வரல இன்னும். ஸோ 2 வீலர் வந்திருக்கனால தெரியல, பார்ப்போம், வாங்க போய் பார்ப்போம் அதையும். ஸோ ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து பைக் எடுத்து அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோங்க. நல்ல பசி தான், பட் இருந்தாலும் டைமிங்க்கு இந்த செக் போஸ்ட்டில் போகலைன்னா வால்பாறை வழியாக விட மாட்டாங்கன்னு கிளம்பிட்டோம். பட் இந்த டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் ஒன்று இருக்குங்க. அதோட பேர் வந்து சீரியஸாக எனக்கு தெரில, மறந்துட்டேன் நான். அங்கே போனீங்கன்னா ஃபிஷ் மீல்ஸ் வந்து 130 rupees தான். அண்டு மீல்ஸ் மட்டும் அங்கே ஸ்பெஷாலிட்டி இல்லை. ஸோ நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த அருவியோட ஃபுல் வியூ அப்படியே மேலேருந்து டாப்லேருந்து பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து அப்படியே ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணலாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி யாராவது இந்த ஃபால்ஸுக்கு போய் அந்த ஃபிஷ் மீல்ஸை டேஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ அதோட ப்ரைஸ் என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே கொஞ்சம் லேசாக வெயிலும் இருந்துச்சு, ஆனாலும் ரோட்டில் தண்ணியாக இருக்க தான் செஞ்சதுங்க டோட்டலாக வந்து. ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி வந்து இதை தாண்டி அப்படி போக போக பார்த்தீங்கன்னா வளைச்சல் ஃபால்ஸும் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்து நமக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் சீக்கிரம், அதுவும் ஒரு காரணம், அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ராவணன் படம் பார்த்துருக்கீங்களா, மணிரத்னம் சாரோட படம் வந்து அதில் வந்து ஐஸ்வர்யா ராயும் விக்ரமும் ஒரு அப்படி ஒரு ஆறுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டாச்சுலாம் வச்சு. அதாவது எங்கேருந்து தண்ணி வரனே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி ஒரு இடம் தாங்க இது வந்து பார்த்தோம். நாங்கள் போகும்போது ஜஸ்ட் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனால தான் யூட்டர்ன் அடிச்சு வந்தோம். எங்கேருந்து தண்ணி வரனே தெரியலைங்க, எல்லா பக்கமும் தண்ணி வந்துட்டே இருக்குது, அது பாட்டு ஃப்ளோ போய்கிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் பார்க் பண்ணிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் அதுக்குள்ளே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சார் இங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ அப்படி ஒரு யூட்டர்ன் அடிச்சு கிளம்பிட்டோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்தடுத்த பார்ட்டில் வந்து வால்பாறை நைட் ரைடை மட்டும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு வந்து. தேங்க்யூ.